தனியார் கம்பெனியோட டைப் பண்ணி ஒரு கோழி பண்ணை அமைக்கிறோம். அப்படி நான் கோழி பண்ணை அமைக்கிறோம் என்னென்ன சான்றிதழ் அவங்க கூட தரணும்? முதல்ல நம்ம பண்ண வைத்திருக்க இடத்தோட சிட்டா. இப்போ எந்தெந்த கம்பெனிலாம் இருக்குண்ணே உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்த்துருக்க எந்தெந்த கம்பெனிலாம் இருக்குண்ணே? இங்கே வந்து அதிகமாக இருக்குது. சுகுணா இருக்குது, விஹெச்எல் அது இருக்குது, வென்காப் இருக்குது, வாங்கலி இருக்குது, சன்ஸ்டார் இருக்குது. ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு சான்று எதாவது வாங்கணுமாண்ணே? தொழில் வரி வாங்கணும். கண்டிப்பாக வந்து அரசாங்கத்தை நம்ம பஞ்சாயத்தார்கிட்ட வந்து கிளர்க்குக்கிட்ட தொழில் வரி வாங்க.